இந்த காய்ச்சல் சளி இருமலை வந்து வீட்லேயே வந்து ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி க்யூர் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஒரு 1/2 டம்ளராக நல்லா வந்து வற்றி வரணும். தண்ணி அந்தளவுக்கு நல்லா பாயில் ஆக விட்டுருங்க. நல்லா கொதித்து பாயில் ஆகி அதோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். நான் ரெடி பண்ணிட்டேன், நானும் குடிச்சிட்ருக்கேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தேன் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த தேன் வெத்தலையெல்லாம் கலந்ததே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு மை சேனல் எஸ்கேப் வித் ராஜேஷ். நான் உங்களோட விஜய் ராஜேஷ். இல்லைடா, எப்போவுமே ஒரு அவுட் சைடு காட்டுக்குள் இருப்பேன். இன்றைக்கி என்ன கிச்சனில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? கரெக்ட். இன்றைக்கி வந்து நம்ம எஸ்கேப் ஆக போகிறோம். லொக்கேஷனில் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இந்தியா ஃபுல்லான்னு சொல்லலாம், ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மழையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசீஸ் வருது. காய்ச்சல், சளி, இருமல், தும்மல் அந்த மாதிரி வருது. நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல், சளி, இருமல்னாலே கொஞ்சம் பயமாக இருக்கும், கொரோனா வந்துருச்சு அப்படின்னு. ஸோ அந்த பயம் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த காய்ச்சல், சளி, இருமலை வந்து வீட்லேயே வந்து ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி க்யூர் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதனால தான் நான் அப்படி சொன்னேன். இன்றைக்கி நம்ம டிசீஸ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம என்னென்ன பொருள் யூஸ் பண்ண போகிறோம்னு இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, அதாவது கற்பூரவள்ளி இலை. இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நம்ம வீட்டு ஏரியாவில், வீட்டு சைடில், அப்புறம் நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செடிகளில் கூட வச்சுருப்பாங்க. அது ப்ளஸ் வந்து இப்போ பார்த்துட்டு துளசி மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஐட்டம் தான். ஸோ அந்த ஓமவள்ளி இலையும் துளசியும் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை மோஸ்ட்லி சில வீட்டில் கொடிகளாகவும் இருக்குது. வீட்டுகளில் இல்லைன்னா கூட நம்ம கடைகளில் ஈஸியாக வாங்கலாம். ஈவன் பொட்டுக்கடையில் வாங்க முடியும். அந்த வெத்தலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வெத்தலைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி. ஸோ இஞ்சி வந்து மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இருக்கும், இல்லாமல் இருக்காது, கம்பல்சரி இருக்கும். அந்த இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இஞ்சியை வந்து கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணாலே போதும். மோஸ்ட்லி இந்த மெடிசனுக்கு வந்து நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிராம்பும் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே நம்ம வச்சுருப்போம். ஏன்னா எல்லா ஃபுட்டுக்கும் வந்து கிராம்பு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் கிராம்பும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து நம்ம இடித்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை பெப்பர் தூளாக இருந்தாலும் சரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து நல்லா இடித்து பெப்பர் தூள் ஆக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த பெப்பர் தூளும் வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு இதோடு நம்ம மிக்ஸ் பண்ணி தான் அந்த கஷாயத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் ஒரு சுத்தமான பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது நல்ல பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி வந்து அதில் விட்டுக்கோங்க. ஸோ இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாயில் ஆகணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு லைட்டாக பாயில் ஆன உடனே அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஃபஸ்ட்டு ஓமவள்ளி இலையை கொஞ்சம் பிச்சு அப்படியே அந்த இதில் போடுங்க. ஒரு 2-3 பிச்சு போட்டுருங்க. முழு இலையாக போடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணி பிச்சு போட்டிங்கன்னா அது கொதிக்கும் போது அந்த சாறு இறங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-12 துளசி இலை, அந்த இலையும் வந்து அப்படியே நீங்கள் முழுசாக போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வெத்தலை, அதையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே பிச்சு அந்த வெத்தலையும் வந்து அதில் போட்டுட்டு அந்த கிராம்பையும் அதில் அப்படியே போட்டு விட்ருங்க. இப்போ தண்ணி ஓரளவுக்கு பாயில் ஆக ஆரம்பிச்சிச்சு. ப்ளஸ் அதுலேயும் அந்த இஞ்சியும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பெப்பர் தூள், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1-2 ஸ்பூன், காரம் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா ஒரு 5-10 மினிட்ஸில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி நல்லா கொதித்து அந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஒரு 1/2 டம்ளராக நல்லா வந்து வற்றி வரணும். தண்ணி அந்தளவுக்கு நல்லா பாயில் ஆக விட்டுருங்க. நல்லா கொதித்து பாயில் ஆகி அதோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இறக்கும்போது அதில் கொஞ்சமாக வந்து லைட்டாக மஞ்சத்தூள். நம்ம மஞ்சத்தூள் ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பொதுவாக மஞ்சளே வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிசெப்டிக் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்காகவும் இருக்கும். ஸோ நம்ம இந்த மஞ்சத்தூள் போட்டு குடிக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த சளி எல்லாமே வந்து க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மஞ்சத்தூளும் போட்டு ஒரு 1 மினிட் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டு கொஞ்சம் வெதுன்னு ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. நம்ம வடிகட்டினோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி இலை அது எல்லாமே வந்து அந்த ஃபில்டரில் தங்கிடும். ஸோ அந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு வடிகட்டிட்டு அந்த பாத்திரத்தை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு 5-10 நிமிஷம் ஜஸ்ட் வந்து அது அப்படியே நல்லா கொஞ்சம் சூடு ஆறுற மாதிரி பார்த்துக்கோங்க. குடிக்கிற சூடு வெதுன்னு இருந்தால் போதும். ஸோ நான் இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் போதும். இப்போது 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெதுன்னு ஆயிடுச்சு.
கடைசியாக நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ண போகிறோம். தேன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தேன் பொதுவாகவே உடம்புக்கும் நல்லது, தொண்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சப்போஸ் நமக்கு அந்த சளி இருமல்லாம் வருது இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொண்டை வலிக்காமல் தொண்டைக்கு வந்து ஒரு நல்ல க்யூரிட்டி கொடுக்கும். ஸோ அந்த தேனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டிங்கன்னா போதும். இது கலக்கும்போது ஒரு வெது சூடு இருந்தால் போதும், ரொம்ப ஹீட் வேண்டாம். ஸோ ஓரளவுக்கு நல்லா வெதுன்னு சூடு இருக்கும்போதே தேன் நல்லா கலக்கிடுங்க. நல்லா ஒரு 2 மினிட்ஸ் தேனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே வந்து நம்மளோட கிளாஸ்லேயோ டம்ளர்லையோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. மினிமம் ஒரு ஆள் வந்து 1லேருந்து 2 டம்ளர் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காய்ச்சல் சளி இருமல் வர டைமில் வேறு எந்த மெடிசனும் சாப்பிடாம இது நீங்கள் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக 2 டேஸில் வந்து 100% க்யூர் ஆகும். இதோ இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன், நானும் குடிச்சிட்ருக்கேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ஏன்னா தேன் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த தேன் வெத்தலையெல்லாம் கலந்ததே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் சளி இருமல் கண்டிப்பாக க்யூர் ஆகும். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.